ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? பிஞ்சஸ் கேரிங் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பிஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட் பிஞ்சஸ் தான் என்கிட்ட கிடக்கு. நான் அந்த பிஞ்சஸ் எப்படிலாம் கேர் பண்ணுறேன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் என்ன பேர் வளர்த்துறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது வாட்டர் சேஞ்ச் பண்ணுறது தான். வாட்டர் எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னா டெய்லியும் சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது சேஞ்ச் பண்ணி ரொம்ப நல்லது. அடுத்தன்னு பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் ரொம்ப நீட்டாக வச்சுக்கோங்க. எப்படி வச்சுருக்குதுன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் க்ளீன் பண்ணுறது ரொம்ப நல்லது. நீங்கள் க்ளீன் பண்ணலைன்னா உங்கள் கிளிக்கு வந்து டிசீஸ் வரக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால உங்கள் கூட நீங்கள் நீட்டாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கணவனாக்கு நீங்கள் ரொம்ப முக்கியமாக வைக்க வேண்டியது. கணவனாக்கில் என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பேர்டு வந்து முட்டை போடும்போது அந்த முட்டை வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும். ஹெல்த்தியாக இல்லைன்னா குஞ்சு வந்து பொரிக்காது. அதனால் நீங்கள் அந்த கணவனாக்கு நீங்கள் அதனால் ரொம்ப கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டைத்தோடு போடுறது மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரியாது. எனக்கு ரீசெண்டாக தான் தெரிஞ்சுது. அதில் என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த டவுட்டும் வேண்டாம். நீங்கள் முட்டைத்தோடு கண்டிப்பாக போடலாம். கிளி சாப்பிட்டே கூட நான் அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்ட போக்கு முன்னாடி கிளியெல்லாம் பறந்தது. அதான் கொஞ்சம் மேலே வச்சு எடுத்ததுனால தான் கொஞ்சம் கஷ்டமாக தெரியுது. கொஞ்சம் கூர்மையாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும். என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு விட்டமின் வேண்டியது அது சாப்பிடுது. நீங்கள் வந்து அது முட்டை போட்ட உடனே அது குஞ்சு பொரிஞ்ச உடனே நீங்கள் பார்த்தா தெரியும். அந்த முட்டைத்தோடு குஞ்சு பொரிஞ்ச உடனே கீழே விழுந்து கிடந்துன்னா கொஞ்சம் நேரம் அவுக்கு முன்னாடி அந்த முட்டையை அது சாப்பிட்டு அந்த தோடு அந்த சாப்பிட்டு தீர்த்திருக்கும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மணல் வைக்கிறதுல என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டைஜெக்ஷனுக்கு வேண்டி தான் மணல் வைக்கிது. மணல் வந்து நீங்கள் கோழியெல்லாம் நிறைய சாப்பிடும். நீங்கள் பார்த்தா தெரியும் மண் நிறைய சாப்பிடும். மண் சாப்பிட்டு இதில் அதுக்கு டைஜெக்ஷன் ஆகிட்டு தான் கோழி சாப்பிடும். அது மாதிரி தான் கிளிக்கும் வைக்கிறேன். அதுக்கும் டவுட் வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் மணல் வைக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா தினை. இதுதான் ஃபஸ்ட்டே சொல்ல வேண்டியது. தினை நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும். தினை வந்து அதுக்கு ஃபுட்டு வேண்டி நீங்கள் அதை கண்டிப்பாக வைக்கணும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நான் ட்ரை பண்ணி எனக்கு இதில் சக்ஸஸ்னால தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.